வணக்கம் வெல்கம் டு ஃப்ரைடே நியூஸ் டாக். வாங்க சென்ற வார செய்திகளை நம்ம பார்க்கலாம். அதிமுக ஆட்சியாளர்கள் மீது சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும், மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தல். இது ஒரு நல்ல வலியுறுத்தல். அதிமுக ஆட்சியாளர்களுக்கு மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடி தமிழகத்தை ஆட்சி செய்த அனைத்து ஆட்சியாளர்கள் மேலேயும் சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் அப்படின்றது தான் நம்மளோட கருத்தா இருக்குது. சட்டமன்ற தேர்தல் எப்போது வந்தாலும் திமுக வெற்றி பெறும். பொதுக்குழு கூட்டத்தில் மு.க. ஸ்டாலின் நம்பிக்கையே வாழ்க்கை. எப்போ தேர்தல் வந்தாலும் திமுக வெற்றி பெறுமா இல்ல யார் வெற்றி பெறும் அப்படின்றத மக்கள் தான் முடிவு செய்வாங்க. கருணாநிதி வழியில் எனது செயல்பாடு இருக்கும், திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன். இது அவரோட கருத்தா இருக்கலாம். ஆனா அவர் உண்மையா சொல்ல வேண்டிய கருத்து, கருணாநிதியின் வழியில் பிரசாந்த் கிஷோரின் வழிகாட்டுதலின் பெயரில் என்னுடைய செயல்பாடு இருக்கும் அப்படின்னு தான் அவர் சொல்லணும். அதுதான் கரெக்டா இருக்கும் இந்த நேரத்துக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்து வரக்கூடிய இந்த செய்திகள் எல்லாமே பாத்தீங்கன்னா நம்மளுடைய ராகுல் காந்தியின் பொன்மொழிகள். நம்ம ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடியே சொன்னோம், ராகுல் காந்தி ஏதோ ஒரு போதி மரத்தடியில் ஏதோ போய் உட்கார்ந்து இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். அவருக்கு நிறைய ஞானம் வந்திருக்கு. ஸோ அவர் பல கேள்விகள் கேட்டிருக்காரு. அதுதான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இளைஞர்களின் வேலை வாய்ப்பை ஜிஎஸ்டி பறித்து விட்டது. ஜிஎஸ்டி வரி ஏழை நடுத்தர வியாபாரிகள் மீதான தாக்குதல். மத்திய அரசு மீது ராகுல் காந்தி விமர்சனம். உள்நாட்டு உற்பத்தி வரலாறு காணாத வீழ்ச்சிக்கு ஜிஎஸ்டி வரி விதிப்பே காரணம், ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. ஸோ இது அவருக்கு அந்த ஜிஎஸ்டி மேனியா அப்படின்னு இருக்கிறதுனால அவருடைய கருத்துக்களா இருக்கலாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஊரடங்கு என்பது கொரோனா மீதானது அல்ல, ஏழைகள் மீது நடத்தப்படும் தாக்குதல், ராகுல் காந்தி. ஸோ இப்போ கொரோனாவை கட்டுப்படுத்தினா வேற என்ன பண்ணணும்ன்ற நல்ல சஜஷனாவது இருக்கணும் அவர்கிட்ட. அடுத்ததாக ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தின் கொரோனா தடுப்பு ஊசி பரிசோதனை தற்காலிகமாக இந்தியாவில் நிறுத்தி வைப்பு. இது நம்ம முன்னாடியே சொன்னோம். இதுக்கப்புறம் இந்த வேக்சின்னால நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வரும், இந்த செய்திகள் தான் நிறைய வரும். போன வார செய்தியிலேயே சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ அந்த மாதிரி தான் வந்திருக்கு. இது இப்போ லண்டன்ல ஒருத்தருக்கு இந்த தடுப்பூசி போட்டு அவருக்கு ஒரு சைடு எஃபெக்ட்ஸ் வந்ததுனால இதை இந்த பரிசோதனையை உலகளத்துல நிறுத்தி. வணக்கம், அடுத்த வாரம் சந்திப்போம்.